ஃப்ரீ வச்சுக்கணும். ஃப்ரீ வச்சுக்கணும். ஃப்ரீயா வச்சுக்கோங்க. ட்ரை பண்ணுவீங்க. உங்களுக்கு 5 years பேக்கு. ஓகே ஓகே. ட்ரை பண்ணாதீங்க. வெதர் கான்செப்ட் வச்சுருக்கேன். அப்படியே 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 அங்கே பிடிச்சிக்கேன். ஓகே. பிடிச்சிட்டு வச்சுங்க. ஃப்ரீ வச்சுக்கோங்க. இப்படி ஃப்ரீயா. ஓகே ஓகே ஓகே. பிடிச்சிட்டு வச்சுக்கங்க. ஓகே. இது வரைக்கும் இருந்துச்சு. இது வரைக்கும் ஃப்ளோ போச்சா? ஆமாம். ஓகே. அப்படியே இருங்க. ஓகே. ஹோல்ட் பண்ணி. இந்த சைடு திரும்ப Mm-hmm.
பாடி ஸ்டெடியாக வச்சுக்கிங்க, ஸ்டெடியாக வச்சுக்கிங்க.